அகநானூறு பாடல். குறிஞ்சி தலைவியின் அழகு திணை. குறிஞ்சி துறை அல்லகுறி பட்டுழி தலைமகன் தன் நெஞ்சிற்குச் சொல்லியது. பாடியவர் பரணர். பாடப்பட்டவர் தலைமகன் தன் நெஞ்சம். ஆயத்து வளர் பைஞ்சாய் முருந்தின் அன்னு. நகை பொலிந்து இலங்கும் ஈறு கெழுத்துவர் வாய். ஆகத்து அரும்பிய முலையள் பனைத்தோள். மாத்தாட் குவளை மலர் பிணைத்தன்னு. மா இதழ் மழைக்கண். மாகையோளொடு பேயும் அறியா மறை அமை புணர்ச்சி. பூசல் துடியின் புணர்வு பிரிந்த இசைப்ப. கரந்த கரப்பொடு நாம் சிலர்க்கு அருமையின். கடும் புனல் மலிந்த காவிரிப் பேரியாற்று. நெடுஞ்சுழி நீ தம் மண்ணுணல் போல. நடுங்கு அகர் தீர முயங்கி நிறுநல். அகம் அடைதந்தோளை வெண்வேர். களிறு கேழு தானை பொறையன் கொல்லில். ஒளிரு நீர் அடுக்கத்து வியல்தகம் பொற்பக். கடவுள் எழுதிய பாவையின். மடவது மாண்ட மாறியோளே. அயல் ஊரில் வளர்ந்த இளம் சாயம் தோய்த்த முருங்கை மலரை போன்ற பற்கள். ஒளிவீசும் சிவந்த வாய். மார்பில் அரும்பும் முலைகள். பருத்த தோள்கள். பெரிய காம்புகளை உடைய குவளை மலர்களை பிணைத்து போன்ற கரிய இதழ்களையுடைய குளிர்ந்த கண்கள். மாநிற மெனி உடையவள் அவள். பேய்களும் கூட அறியாத மறைவான இடத்தில் நாங்கள் கூடியிருந்தோம். பூசல் துடியின் ஓசை போல எங்கள் கூடல் பிரிந்து ஒலித்தது. மறைத்துச் செல்லுதற்கு முடியாதபடி வேகமான வெள்ளம் பெருகும் காவிரியாற்றின் நீண்ட சுழலில் மூழ்கித் தத்தளிப்பவள் போல நடுங்கும் துன்பம் தீர நேற்றிரவு என்னை இறுகத் தழுவினாள். கொல்லிமலை பொறையனின் அழகிய மங்கை ஒருத்தியை தலைவன் சந்தித்ததை இப்பாடல் கூறுகிறது. அவளது வாய் சிவந்து பற்கள் ஒளிர்ந்தன. அவள் முலைகள் அரும்பிய பருவம். மூங்கில் போன்ற தோள்கள். குவளை மலர் போன்ற கண்கள் உடையவள். அவளது அழகும் தலைவனுடனான இரகசிய உறவும் பேய்க்கும் தெரியாது. காவிரியில் நீர் சுழித்து அடிப்பது போல தலைவன் அவளைக் கட்டி அணைத்து நெருங்கியிருந்தான். கடவுள் வரைந்த ஓவியம் போல் அவள் இருந்தாள் என்று தலைவன் அவளின் அழகை வர்ணிக்கிறான். இனியதாய் லைக் செய்யவும் நண்பர்களுடன் பகிரவும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.